ஹலோ காய்ஸ், நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3D பிரிண்டட் மாஸ்க்கை பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓப்பன் சோர்ஸ் மாஸ்க். இது வந்து கொரோனா வைரஸ்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஓப்பன் க்ளோஸ் ஸ்லாட் இருக்குது. ஸோ இந்த ஸ்லாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஃபில்ட்ரிங் மெட்டீரியல் வேணுமோ அதை இந்த ஸ்லாட்டில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஓவன் ப்ரொப்பலின் அந்த மாதிரி இல்லைனா நார்மல் ஸ்பாஞ்சோ இல்லை கிளாத்தோ எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரீயூசபிள், நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற அந்த ஸ்பாஞ்சை மட்டும் 8 hours கோன்ஸ்க்கு மாற்றினா போதும். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து என்விரான்மெண்ட்டை வந்து நீங்கள் சேவ் பண்ணலாம். ஏன்னா நம்ம யூஸ் அண்ட் த்ரோ மாஸ்க் யூஸ் பண்ணோன்னா ஸோ அது 8 hours அப்புறம் அது வேஸ்ட்டு. ஸோ அதை நம்ம தூக்கி போட்டுடுறோம். அதுக்கப்புறம் அதை வந்து ரீசைக்கிள் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, அது வேஸ்ட்டு. ஆனால் இந்த மாஸ்க் வந்து சப்போஸ் நீங்கள் இது எவ்வளோ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சப்போஸ் உங்களுக்கு இது வேணாம், நீங்கள் தூக்கி போகணுன்னு நினச்சா கூட இதை ரீசைக்கிள் பண்ண முடியும். இது ஒரு பயோடிகிரேடபிள் மெட்டீரியல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு PLAன்னு சொல்லுவாங்க, பாலிலாக்டிக் ஆசிட், அதில் பண்ணது தான். இது வந்து ஃபுட் சேஃப். ஸோ இது நம்ம போட்டுருக்கனால நமக்கு ஸ்கின்னில் வந்து எந்த இன்ஃபெக்ஷனும் வராது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாகவும் இருக்குது. இது வந்து கொஞ்சம் கஸ்டமைசபிள். ஸோ உங்கள் ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி இது மாடிஃபை பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து US கம்பெனி ஒருத்தங்க வந்து இதை கொரோனா வைரஸ்னால் இன்ஃபெக்ட் ஆன பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ் ஆகுன்றதுனால இதோட பேட்டன்ட்டை வந்து ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஓப்பன் சோர்ஸ், நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபைலை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி மாஸ்க் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இந்த மாஸ்க் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மாஸ்க் வந்து எவ்வளோ வேணுமோ அந்த டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலாம். அதனால் இந்த க்ரைசிஸ் அப்போ நீங்கள் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.